எங்கள் வீட்டில் பழைய வாஷிங் மிஷின் ஓடிட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன ஃபால்ட் இருக்கங்காட்டி கொடுத்துடலான்னு ஐடியா பண்ணி விசாரித்தா 700, 500, 300 தான் கேட்டாங்க. சரி ஏன் அவங்களுக்கு கொடுக்குற நேரம் நாமளே பிரித்தோம்னா ஏதாவது யூஸ் ஆக நானே பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸு செம்ம சப்போர்ட்டாக இருந்தாங்க. இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சேன். எனக்கு பிரிக்கிறதுக்கு 1 வாரம் ஆகிப்போச்சு. மேல் பார்ட்டும் கூட தனியாக பிரித்து எடுத்துட்டேன். செம்ம ஈஸி ஆகிப்போச்சு. இந்த கீழ் பார்ட்டு பிரிக்கிறது தான் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா டியூப்லாம் கட் பண்ணிடுறது ரொம்ப டைமிங் நாளும் இழுத்து. இந்த மேல் பார்ட் மட்டும் ஃபஸ்ட்டு செட் பண்ணி சர்ஃப் எக்ஸலு அப்புறம் சோப்பு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கபோர்டு மாதிரி வெளியே நான் யூஸ் பண்ணிட்டேன். செம்ம யூஸ் ஆச்சு. இந்த கீழே வந்து இந்த மோட்டர் கழட்டுறது தான் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. சென்டரில் இருக்கிற ஸ்க்ரூ வந்து ஜாம் ஆனங்காட்டி கடைசியில் ஒர்க் ஷாப் கொடுத்ததை சென்டரை நட்டு அறுத்து எடுத்தோம். கடைசியாக ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாராவது இந்த மாதிரி வாஷிங் மிஷின் எதாவது இருந்தால் உங்களுக்கு எதாவது யூஸ்னால் முதல்ல பிரித்து ரெடி பண்ணி யூஸ் ஆகிறத எடுத்துக்கங்க. கடைசியாக ரிசல்ட் இந்த மாதிரி அழகாக கிடைக்கும். செமையாக யூஸ் பண்ணலாம்.